we have seen your planning stage, உங்களோட டிசைன் ஸ்டேஜ், ஸ்பெசிஃபிகேஷன் ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டேஜ் வந்தாச்சு. நெக்ஸ்ட் இஸ் யோர் இப்போ நீங்கள் பண்ணியிருக்கிற இந்த ஸ்பெசிஃபிகேஷனுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் எடுக்க போகிறோம். எய்தர் வந்து நீங்கள் இப்போ ஒரு கன்சல்டன்ட் வச்சு ஐட்டம் ரேட்டில் போட்டு பிஓக்கு ப்ரிப்பேர் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பர். அப்படி இல்லையா, இல்லை சார் அவ்வளோலாம் பண்ணுறதுக்குன்னா நிறைய சார்ஜஸ் கேட்குறாங்க. பிகாஸ் ஆமாம், கண்டிப்பாக பிஓக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு கன்சிடபிள் அமௌண்ட் ஆஃப் மணி வில் பி டேக்கன். அப்போ தான் ஒரு ப்ராப்பரான பிஓக்யூவாக இருக்கும். இல்லைன்னா வந்து ஒரு ஒரு வேகான ஒரு பிஓக்யூவாக இருக்கும். ஸோ வந்து என்ன இது பண்ணுறாங்கன்றத பார்த்துக்கோங்க. ஸோ எதர் யூ கேன் டூ இட் பை வந்து ஐட்டமைஸ்டு பிஓக்யூ பண்ணலாம், ஆர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. ஜென்ரலாக இப்போ நம்ம மார்க்கெட்டில் மெஜாரிட்டியாக யூஸ் பண்ணுற விஷயம் வந்து ஸ்கொயர் ஃபீட் பேசிஸ். வந்து எனக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் எவ்வளோ இருக்குது, ஸ்டெல்ட் எவ்வளோ இருக்குது, பார்க்கிங் ஏரியா எவ்வளோ இருக்குது, அந்த மாதிரி செக்ரிகேட் பண்ணி ஒரு பிஓக்யூ ப்ளஸ் யுவர் அடிஷ்னல் அம்யூனிட்டிஸு ஐட்டம்ஸு என்னென்ன வேணும் அதோட திங்ஸு, இதை பேஸ் பண்ணி ஒரு சிம்பிள் பிஓக்யூ பண்ணலாம். திஸ் இஸ் ஆல்சோ கால்டு பிஓக்யூ தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா தட் இஸ் வேர் வி ஆர் புட்டிங் அவர் ப்ரைஸ் அப்படின்ற பட்சத்துக்கு தட் இஸ் பிஓக்யூ. இட் கேன் பி ஐட்டமைஸ் ஒன் ஆர் ஸ்கொயர் ஃபுட் பேஸ்டு. அது என்ன அரைவ் பண்ணுறீங்கன்றதை அது நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த பாயிண்டில் இருக்கும்போது நீங்கள் இந்த பிஓக்யூ இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு நீங்கள் கொடுக்குற கன்சல்டன்ட் கிட்டேயே பாசிபிள்னா ஒரு பட்ஜெட் நீங்கள் வாங்கிக்கோங்க. அவங்க ஒரு பட்ஜெட் கொடுப்பாங்க. ஆல்ரெடி பிளானிங் ஸ்டேஜில் நீங்கள் ஒரு பட்ஜெட் வச்சுருந்துருப்பீங்க. இப்போ இந்த பிஓக்கு ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறமா ஒரு பட்ஜெட்டிங் வந்து இது பண்ணியிருக்கலாம். ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் கோரிலேட் பண்ணிங்கன்னா ஆர் யூ வித்தின் த லிமிட்ஸ் ஆர் அவுட் ஆஃப் த லிமிட் ஆர் யூர் சேஃப் அப்படின்ற மாதிரிலாம் வந்து உங்களுக்கு ஒரு ஓவரால் பிக்சர் கிடச்சிடும். அப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் பேக் ஒர்க் பண்ணணுன்னா கூட பண்ண முடியும். நோ ஐ எம் கோயிங் டு கட் டவுன் தீஸ் திங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கட் டவுன் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இந்த பட்ஜெட்டிங் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ திஸ் இஸ் ஆல்சோ ஒன் பாயிண்ட், குட் பாயிண்ட். லைக் வந்து வேர் யூ கேன் அவாய்ட் த ஃப்யூச்சரில் வரப்போகிற அடிஷ்னல் ஹிடன் திங்ஸ் எல்லாமே எலிமினேட் பண்ணுறதுக்கான ஏரியாவாக இது இருக்கலாம். ஏன்னா எல்லாரும் 100% மணியை கையில் வச்சுட்டு இன்றைக்கி பண்ணுறதில்ல. ஒரு ஒரு சர்டன் போர்ஷன் ஆஃப் பீப்புள் வந்து அந்த டவுன் பேமெண்ட்டுக்கு மட்டும் ஒரு சர்டன் அமௌண்ட்டை கையில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பேங்க் லோன்ஸ் போகிறாங்க. சில பேர் வந்து 100% பேங்க் லோனை புஷ் பண்ணுறதுக்காக கான்ட்ராக்டர் கிட்ட அடிஷ்னல் எஸ்டிமேட் பண்ணி வாங்குறாங்க, விச் ஐ வுட் ரெக்கமெண்ட் நாட் டு டூ இட். ஏன்னா வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக ஜிஎஸ்டி சார்ஜஸ் வரும், அடிஷ்னல் இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்ஸ் போகும், எல்லாமே உங்களுக்கு ஸ்பாயில் ஆகும். அதனால் அந்த விஷயம் பண்ணாதீங்க. யூ பி ப்ரிப்பேர்ட் ஃபார் த டவுன் பேமெண்ட் ஆஃப் 15%, 25%, வாட் எவர் இட் இஸ். அது ஸ்லாபுக்கு ஏற்ற மாதிரி அந்த டவுன் பேமெண்ட் வந்து, அதாவது த அமௌண்ட் யூ ஹாவ் டு ஸ்பெண்ட் ஃபார் த கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்ற ஒரு போர்ஷன், அந்த போர்ஷனை நீங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இது மாறும். சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 30 lakhs இருக்குன்னா வந்து 90% வந்து உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. ஒரு 60 lakhs 70 lakhs சம் ஸ்லாப் இஸ் தேர். அந்த மாதிரி இருந்தால் வந்து யூ கேன் பே லைக் வந்து 85% கொடுப்பாங்க. அபவ் 50-60 lakhs வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து 75% தான் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டவுன் பேமெண்ட்டை நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கான்ட்ராக்டர்ஸோட மியூச்சுவலாக அக்ரி ஆகிட்டு வந்து எஸ்டிமேட்டை பூஸ்ட் அப் பண்ணி போட்டு கொடுக்குறாங்க. அண்ட் தேர் டூயிங் இட். அப்படி வந்து லைக் அந்த கையில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் பண்ணும்போது இன்டைரக்டாக யூ வில் பி லூசிங் லாட் ஆஃப் மணி. நீங்கள் அதுக்கான டைரெக்டாக பே பண்ணுற ஜிஎஸ்டி 18% ஸ்ட்ரைட் ஷார்ட்டாக போயிடும். அண்ட் உங்களோட இன்ட்ரெஸ்ட் ஸ்லாபே மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இட் டிபெண்ட்ஸ், இன்ஸ்டியூஷன் டு இன்ஸ்டியூஷன் வித்தியாசம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரை டு அவாய்ட் தோஸ் திங்ஸ். இது ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு என்னோட ஒப்பீனியன் பாயிண்ட்னு வச்சுக்கலாமே, ஓகேங்களா. இந்த பிஓக்யூ பட்ஜெட்டிங் அரைவ் பண்ணிட்டீங்கன்னா யூ வில் பி ஹேவிங் எ கிளியர் பிக்சர் வாட் டு டூ வாட் நாட் டு டூ அப்படின்றது. இதுக்கு அடுத்ததாக இன்னொரு பாயிண்ட் வந்து ஆட் பண்ண வேண்டியது என்னென்னா வந்து டூ யூ ஹாவ் எ டைம் லைன் ஃபார் இட். சே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த டைம் லைன் நான் சொல்கிறது என்னென்னா வந்து ஒரு ப்ராஜெக்ட் டியூரேஷன் வச்சுக்கோங்களேன். ப்ராஜெக்ட் டியூரேஷன் சே ஒரு ஒரு உங்களோட மைண்ட் செட்டுக்கு வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து மே மந்த்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ப்ராஜெக்ட்டு. எனக்கு வந்து தை மாதம் கிரகப்பிரவேசம் பண்ணணும், ஓகேங்களா. தை மாதம் கிரகப்பிரவேசம் பண்ணணும், மே மாதம் ஸ்டார்ட் பண்ணுறோம், த லாஜிக் இஸ் ஃபைன். பட் ஆனால் என்ன ஸ்டேஜில் இந்த கிரகப்பிரவேசம் பண்ண போகிறீங்க? ஏன்னா இதில் ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் இருக்குது. என்னென்னா வந்து எங்கெங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து மனக்குறைகள் கஸ்டமருக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா, இப்போ இந்த ஒரு பாயிண்ட் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. கிரகப்பிரவேசத்துக்கு எனக்கு வந்து இல்லை சார் நீங்கள் 100% ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருங்க,
Contractors will be happy to do that. If at all, the timeline is okay. இல்லைன்னா they will come back and say, இல்லைங்க ஃபுல்லாக பண்ண முடியாது, இவ்வளோ தான் பண்ண முடியுன்றது. இந்த ஒரு நம்ம ஒரு ஹாஃப்வே த்ரூவில் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணும்போதோ அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து கிரகப்பிரவேசம் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, அந்த டைமில் 100% ஜாப் முடிக்க முடியாதுன்ற பட்சத்தில் என்ன ஸ்டேஜில் இருக்கோ அது என்ன ஸ்டேஜில் இருந்தாலும் உங்களுக்கு ஓகேவா? இல்லை சார் எனக்கு வந்து எனக்கு வந்து ஃபுல்லாக ஃப்ளோர்லாம் ஃபினிஷ் பண்ணிவிடுங்க, எனக்கு வந்து மெயின் டோரெல்லாம் இந்த மாதிரி ஃபைனலைஸ், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணும்? பிகாஸ் இதுவும் ஒரு சில டைமில் என்ன ஆகுதுன்னா, சடனாக வந்து ஒரு நான் வந்து இந்த மாதத்தில் வந்து கிரகப்பிரவேசம் வச்சுக்கலான்னு ஒர்க் ஆரம்பித்ததுக்கப்புறம் வரும்போது டார்கெட் வந்து ரொம்ப ஸ்குவீஸ் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸ்குவீஸ் ஆகி ஸ்டேஜ் பேமெண்ட்ஸ் மேட்ச் ஆகாமல் ஐட்டம்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க, இன்ஸ்டால் பண்ண வேண்டி, அப்போ கஷ்டமாக இருக்கும். அகெயின் இந்த ஒரு பாயிண்ட்டுமே இட் கோஸ் அண்ட் லிங்க்ஸ் வித் யுவர் கேஷ் ஃப்ளோ, பட்ஜெட்டு, டைமு, எல்லாமே இட் இஸ் இன்டர்லிங்க்டு. இது வெளியே இருந்து பார்க்கும்போது வந்து புரியாது, பட் உள்ளுக்குள்ளே டே அண்ட் நைட் வந்து இது பின்னாடியே அலையும் போது ஐ ஹாவ் தோஸ் எக்ஸ்பீரியன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பிளாஸ்டர் பண்ணி பெயிண்ட் அடிக்கிற ஸ்டேஜில் இருக்குது, பெயிண்டிங் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஆல் ஆஃப் அ சடன் கஸ்டமர் சேஸ் தட் வந்து எனக்கு வந்து இன்னும் ஒரு 20 days எனக்கு கிரகப்பிரவேசம் பண்ணணும், எனக்கு ஒரு டாய்லெட் ரெடி பண்ணிவிடுங்க, எனக்கு வந்து இது விண்டோஸ் எல்லாம் போட்டுருங்க, மெயின் டோர் இருக்கிற டோர்ஸ், அதாவது அட்லீஸ்ட் அவுட்டர் டோர்ஸ் வந்து லாக் பண்ணி கீ வச்சாங்க, ஏன்னா நைட் நான் ஸ்டே பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்படின்ற பட்சத்தில் கரண்ட் ஸ்டேஜில் அவருக்கு இந்த டாய்லெட்ஸோட ஆக்சரிஸ் வாங்குறதுக்கோ இல்லைன்னா ஃபிட்டிங்ஸ் வாங்குறதுக்கோ டைல் வாங்குறதுக்கோ பட்ஜெட்டே இன்னும் உங்கள்கிட்ட பேமெண்ட் வாங்கியிருக்க மாட்டார். அப்போ நீங்கள் ஆல் ஆஃப் சடனாக சொல்லும் போது ஹி வில் கம் பேக் ஃபார் மணி. இது ஒரு ஹைப்போதெட்டிக்கல் ஒரு சுச்சுவேஷன். உங்ககிட்ட நீங்கள் பர்சனலாக இஷ்யூ பண்ணுறீங்கன்னா இட் இஸ் டிஃப்ரெண்ட். இப்போ பேங்க்லேருந்து டிஸ்பர்ஸ்மெண்ட் வரேன்னா அவன் ஸ்டேஜ் க்ளோஸ் பண்ணால் தான் பேங்க் கொடுப்பாங்க. அப்போது திஸ் பிகம்ஸ் எ ஹிக்கப் பிகாஸ் ஐ ஃபேஸ் தட் இஸ் வை ஐம் சேயிங் இட். அதனால் நீங்கள் இந்த ஃபங்க்ஷன் வைக்கிற டேட்ஸை கொஞ்சம் முன்னாடியே வெல் பிளான்டாக இருந்துட்டிங்கன்னா கான்ட்ராக்டருக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஃபங்க்ஷனை நோக்கி போகும்போது யூ கேன் ஆல்சோ ப்ரெஷர் த கான்ட்ராக்டர், என்னங்க இன்னும் இவ்வளோ நாள் தான் இருக்குது, இதெல்லாம் முடியலையே என்னன்ற. இஃப் ஹி இஸ் நாட் பர்ஃபார்மிங் இஸ் என்ன சொல்கிறது ப்ராக்ரஸ் ப்ராப்பராக இல்லைன்னா யூ கேன் கேட்ச் இம். உங்களுக்கும் ஒரு பாயிண்ட் ஆகிடுச்சு அது. ஸோ அதனால் ஃபிக்ஸ் அ டைம் லைன். அதனால் டைம் லைன்றது என்ன கேட்ட வரைக்கும் நீங்கள் மஸ்ட்டாக டே ஒன்லே நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருந்துருங்க. ஆனால் இந்த விஷயத்த நீங்கள் கான்ட்ராக்டுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியே கோட் வாங்கும்போதே இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருங்க. ஏன்னா இப்போ இந்த ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கொடுக்குற டைம் லைன் அன்ரியலிஸ்டிக்காக இருக்குது, அடிஷ்னல் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும்னா அதுக்கான ப்ரைஸிங்கும் இன்க்ளூட் பண்ணணும். சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து லேபர் அதே தான் ஆக போகுது, பட் இன்டைரக்ட் காஸ்டிங்னு ஒன்று இருக்குது. சே ஃபார் எக்ஸாம்பிள் என்னோடய லேபரை வந்து நான் வந்து ஆஃப்டர் 6 I have to மேக் him ஒர்க் அப்படின்னா நான் அவனுக்கான ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் ஒரு டீ வாங்கி கொடுக்குறதாகட்டும், நைட் ஒர்க் பண்ணுறோன்னா ஃபுட்டு வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், என்னோடய சூப்பர்வைசருக்கு அடிஷ்னல் ஓவர் டைம் பே பண்ணுறதா இருக்கட்டும், அவருக்கான ஃபுட் எக்ஸ்பென்சஸ் ஆகட்டும். ஏன்னா நார்மல் கோர்ஸில் லேபர் மட்டும்தான் வில் கவர் அப் இந்த நார்மல் கோர்ஸ், பட் ஆனால் தீஸ் திங்ஸ் வில் பிகம் அடிஷ்னல். அதே மாதிரி நைட்டில் லைட்டிங், அதுக்கு ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி லைட்டிங் ப்ரொவைட் பண்ணுறதாகட்டும். ஸோ இந்த ஹோல்சமாக வரும்போது திஸ் வில் ஆல்சோ ஒரு சின்ன போர்ஷனாக கூட இருக்கட்டும். ஈவன் இஃப் இட் இஸ் ஒரு 20,000 கேஸ்னாலும் அதை கன்சிடர் பண்ணிட்டாங்க. அதாவது அது சஃபிஷியண்ட்டாக இல்லைன்றது அடுத்த கேள்வி. அந்த ஒரு அமௌண்ட்டு கன்சிடர்ட் அப்படின்னா இந்த கான்ட்ராக்டருக்கு வந்து இந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி கிளியர் கட்டாக ஓகேப்பா, த கஸ்டமர் ஹஸ் பெய்ட் மீ ஃபார் ஆல் திங்ஸ், ஸோ தெர் இஸ் நோ டவுட் ஐ கேனாட் ஆஸ்க் ஆர் கோ பேக் ஃபார் எனி திங். அன்வான்டாக உங்கள்கிட்ட அந்த தொல்லையே வராது. அதே மாதிரி வந்து இந்த கிரகப்பிரவேசம் மேட்ரு சொல்லும்போது வந்து உங்களுக்கு உள்ளே வந்து லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணணும்னா அது வந்து மோஸ்ட்லி வந்து கஸ்டமர் தான் பண்ணணும். பட் இஃப் யூ நீட் ஹெல்ப் கொஞ்சம் முன்னாடியே சொல்லிவிடுங்க அது. ஏன்னா இது பார்க்கும்போது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. என்ன ஆகுதுன்னா சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாருன்னா கான்ட்ராக்டர் வந்து அது வரைக்கும் நல்லா இருந்திருப்பாங்க, கான்ட்ராக்டர் எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி ரெண்டலுக்கு எடுத்து வச்சு பே பண்ணி எல்லாம் கிளியராக வச்சுருவாரு, ஆல் செட்டாக இருக்கும். நிறைய கஸ்டமர்ஸ்க்கு வந்து அது ஒரு ஃபியூ தௌசண்ட்ஸாக தான் இருக்கும். பட் ஆனால் அங்கே ஒரு ஆர்கியூமெண்ட் வருது. ஏன்னா வி ஹாவ் டு டீல் வித் அதாவது இந்த கான்ட்ராக்டர்ஸ்லேயும் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பீப்புள் தான் இருக்காங்க, கஸ்டமரும் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பீப்புள் தான். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா அவங்களோட எண்ணத்தில் வந்து இவர் இதில் ஒரு 1000 ரூபாய் வச்சுருப்பாரான்னு ஒரு கொஸ்டின் வந்ததுன்னு வச்சுங்களேன்.
தட் பிகம்ஸ் அது வரைக்கும் அவர் பண்ணியிருக்கிற எல்லா எஃபர்ட்டுமே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காது. தட் பாயிண்ட் கோஸ் அப். ஸோ வாட் ஐ அட்வைசஸ், நீங்கள் கஸ்டமராக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்ககிட்ட கொடுக்கவே கொடுக்காதீங்க. டைரெக்டாக யூ டேக் கேர் ஆஃப் இட். ஆர் வாட் எவர் அவங்க இது பண்ணுறாங்களோ ஜஸ்ட் அக்ரி அண்ட் கோட். ஈவன் அந்த ஒரு ஆஸ்பீஷியஸ் மூமெண்ட்டில் வந்து ஒரு குட் அக்கேஷனில் வந்து அந்த ஒரு ஃபியூ ஹண்ட்ரட்ஸோ, பிகாஸ் அங்கே இருக்கிற லேபர் ஏதாவது அதை கொண்டு வந்து வேலை பார்த்துருப்பான், அப்போ அவனுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும். அங்கே உங்கள் கிரகப்பிரவேசத்துக்காக வந்து ஃபார் அன்ஃபினிஷ்டாக இருக்கிற வீட்டில் வந்து கம்ப்ளீட் க்ளீன் பண்ணியிருப்பாங்க, ஹவுஸ் கீப்பிங் பண்ணுவாங்க. இது எல்லாத்துக்குமே நான் வந்து மாரலாக வந்து ஐ கேன் சே ஓகேப்பா, என்னோடய கஸ்டமர்ப்பா, ஐ கேன் ஓகே அதை க்ளீன் பண்ணி விட்டுருன்னு பண்ணுறோம். பட் த லேபர் இஸ் கோயிங் டு கெட் பெய்டு. அகெயின் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஃபார் எவ்ரி 100 rupees or 1000 rupees ஐ ஹவ் டு ஒர்க் ஃபார் 6000 rupees அட்லீஸ்ட் 6 times. அதனால் நான் ஒரு கரெக்டான அதாவது கரெக்டாக கோட் பண்ணுற ஆட்கள் வந்து உங்ககிட்ட எல்லா பாயிண்ட்டையும் கேட்க தான் செய்வாங்க. அதே மாதிரி தப்பாக கோட் பண்ணுற ஆட்களும் எல்லா பாயிண்ட்டுக்கும் வரதான் போகிறாங்க. ஸோ இந்த 2 வேரியேஷன் இருக்குது. இது தெளிவாக கேட்குறது, இது தெளிவு இல்லாததுனால கேட்குறது. ஸோ அதனால் வந்து இந்த அண்டர்ஸ்டாண்டிங் அஸ் அ கஸ்டமராக ஐ ப்ரிஃபர் லைக் வந்து உங்களுக்கும் இதை நான் ஓப்பனாக சொல்கிறதுனால தென் ஒன்லி யூ வில் நோ. நான் வந்து எனக்கு வந்து இதில் வந்து 50% மார்ஜின் இருக்கிற பிஸ்னஸாக இருந்தால், சே ஃபார் எக்ஸாம்பிள் ஐஃபோன் நீங்கள் போனீங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறாங்க ஃபார் எனி ஃபால்ட். ஹவு டு தே டூ இட்? யூ ஹவ் பெய்ட் அட்லீஸ்ட் ட்வைஸ் ஆர் த்ரைஸ் த மேனுஃபேக்சரிங் காஸ்ட். அப்போ அப்படின்ற போது தே ஹாவ் தட் லிவரேஜ். பட் ஆனால் நாங்கள் இந்த 10% 15% பண்ணும்போது ஒரு கோடி ரூபா ப்ராஜெக்ட் பார்க்கும்போது 15 லட்சம்ன்றது தெரியும். இந்த 1 கோடி நீங்கள் 12 மாதத்துக்கு ஸ்ப்ளிட் பண்ணிங்கன்னா ஒன்றுமே இருக்காது. இட் வில் பி வெரி லெஸ். நான் அதெல்லாம் தான் சொல்கிறேன், எங்களது வந்து இட் இஸ் நாட் வந்து ஒரு சிங்கிள் ப்ராஜெக்டில் ஐ கேனாட் அச்சீவ் மை எல்லா விஷயங்களும் அச்சீவ் பண்ண முடியாது. அதாவது இண்டஸ்ட்ரியே, கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியே வந்து வால்யூம் பேஸ்ட் இண்டஸ்ட்ரி தான். வால்யூமில் தான் எங்களோட ப்ராஃபிட்ஸ் அச்சீவே பண்ண முடியும். ஸோ ஆஸ் அ கஸ்டமராக நீங்கள் உங்களை வந்து லைக் சம்படி கோட்டிங் வந்து 30% 40% மார்ஜின் வச்சுருப்பாங்கன்ற பயமே வேண்டாம். இட் இஸ் நாட் அட் ஆல் பாசிபிள் அட் எனி காஸ்ட். எப்போ பாசிபிளாக இருக்குன்னா, பாசிபிள் அப்பயும் 30-40% மார்ஜின் பாசிபிள். ஆனால் வெரி ரேர் அக்கேஷன்ஸில் தான் பாசிபிள். கான்ட்ராக்டிங் ஜாபில் இப்போ அப்பார்ட்மெண்ட் சொல்கிறீங்கன்னா தட் இஸ் அ டிஃப்ரெண்ட் சினாரியோ, என்டையர்லி டிஃப்ரெண்ட் சினாரியோ. அங்கே வந்து அவங்களோட பர்ச்சேசிங் பவரை வச்சு த ப்ராஃபிட்ஸ் மை சேஞ்ச். பட் ஆனால் இங்கே அப்படி இல்லை. கான்ட்ராக்டிங் இஸ் நியர் லைக் அந்த 10-15% மேக்ஸ் க்ராஸ். அதுவும் ஆக்சுவல்ஸில் வரும்போது இட் வெரி ட்ரஸ். ஸோ ஒய் ஐம் ரிப்பீட்டிங் திஸ் பாயிண்ட் அகெயின், ஏற்கனவே ஒரு தடவை ரிப்பீட் பண்ணி ஏன் ரிப்பீட் பண்ணேன்னா, யூ டோன்ட் ஹாவ் டு பி லைக் வந்து இந்த ஒரு தேர் ஓவர் சார்ஜிங் மீன்ற அந்த கான்ஷியஸ்னஸ், அந்த ஒரு பயம் விச் மேக்கிங் யூ டு டேக் பேட் டெசிஷன்ஸ் ஆர் ராங் டெசிஷன்ஸ்ன்ற விஷயத்துக்காக தான் இது சொல்ல வரேன். சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் 2200 rupees கோட் பண்ணுறாரு, இன்னொருத்தர் 1800 கோட் பண்ணுறாரு நீங்கள் கொடுத்த ஸ்பெக்குக்கு. யூ ஹேவ் டு கொஸ்டின் போத் த கைஸ். ஏன்னா உங்களுக்கு இப்போ இதில் எதுவும் தெரியாது. ஆனால் நீங்கள் பட்ஜெட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி ஒரு கன்சல்டண்ட்டை வாங்கி வச்சுருந்தீங்கன்னா யூ வில் ஹாவ் ஒரு மெஷரிங் டிவைஸ் உங்கள்கிட்ட இருக்குது. அதிலேருந்து லோவாக இருக்கிறவங்க யாருமே சூஸ் பண்ணாதீங்க. பிகாஸ் கன்சல்டன்ஸ் கிவ் யூ ஒரு அப்ரோப்ரியேட்டான கரெக்டான மார்ஜின் வச்சு கொடுப்பாங்க. அதுலேருந்து மோஸ்ட்லி அதோட ஹையராக இருக்கிறவங்கள சூஸ் பண்ணுங்கள். பிகாஸ் இது வந்து என்னோட மென்டார், மை ஃபர்ஸ்ட் மென்டார், லைக் என்னோட கெரியரில் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது 15 years பேக் வந்து சொன்னவர் வந்து, ஹூவர் கோச் பிலோ யுவர் பட்ஜெட் டோன்ட் கோ வித் தட் கை பிகாஸ் ஹி ஹஸ் நாட் அண்டர்ஸ்டுட் வாட் யூ வாண்ட். அதுதான் ரியாலிட்டி. பிகாஸ் அஸ் அ கஸ்டமராக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதே ஒரு ரொம்ப டைட் பட்ஜெட்டாக தான் இருக்கும். அப்போது வந்து ஹவு ஹி இஸ் கோட்டிங் பிலோ தட் பட்ஜெட், எதர் ஹி ஹேஸ் டு பி லைக் ஒரு சூப்பர் ஹியூமனாக இருக்கணும் ஆர் சம்திங் எல்ஸ். தட் மீன்ஸ் ஹி ஹஸ் நாட் அண்டர்ஸ்டுட் அப்படின்றது தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களோட அந்த பட்ஜெட்டிங்கை வந்து யூ கேன் ஹேவ் இட் அஸ் அ மெஷர்மெண்ட். நெக்ஸ்ட் இஸ் கெட்டிங் கொட்டேஷன் ஃப்ரம் த கான்ட்ராக்டர்ஸ். அட்லீஸ்ட் ஒரு 2-3 சாம்பிள் வாங்குங்க. ட்ரை டு கெட் கிளியர் இன்ஃபர்மேஷன் ஆஃப் த, நீங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்லேருந்து கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்கன்றதை டபுள் செக் பண்ணிக்கோங்க. பிகாஸ் ஏன்னா நிறைய டைமில் வந்து ஈவன் நீங்கள் ஸ்பெக்கே கொடுத்தாலும் எப்படி வந்து நம்ம கஸ்டமருக்கு வந்து கொடுக்கும்போது நீங்கள் படிக்காமல் கையெழுத்து போடுறீங்களோ அதே மாதிரி படிக்காமல் கோட் பண்ணுற ஆட்கள் இருக்க தான் செய்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். அதனால் உங்களுக்கு வந்து யூ ஹாவ் யுவர் பட்ஜெட் ஆஸ் யுவர் மெஷரிங் டிவைஸ். அந்த உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணி வச்சுருக்கீங்களா பட்ஜெட், அதாவது நீங்கள் நினச்ச பட்ஜெட் இல்லை, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற டிசைனுக்கும் ஸ்பெக்குக்கும் உண்டான பட்ஜெட்
விச் வுட் ஹவ் பீன் கிவன் பை ஒரு கன்சல்டிங் இன்ஜினியரால் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த பட்ஜெட்டை அடிப்படையை வச்சுட்டு கம்பேர் பண்ணிங்கன்னா தென் யூ வில் கெட் இட். சரி, இதெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்குலாம் என்னால் 1 லட்சம் 2 லட்சமோ ஒரு 50,000மோ இது என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, டைம் இல்லை, எனக்கு ரொம்ப குட்டி ப்ராஜெக்ட் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இதுக்கு முன்னாடி இருக்கிறதுல உங்களோட பிளானிங் ஸ்டேஜ் இதெல்லாம் வந்து நீங்களே என்னென்னலாம் வேணுன்றதை நோட் பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு கான்ட்ராக்டர்கிட்ட கொடுங்க. அவர் ஒரு ஸ்பெக்கு கொடுப்பார். அந்த ஸ்பெக்கில் கம்பேர் பண்ணுங்கள். எனக்கு இதெல்லாம் மட்டும் மாற்றிடுங்க சார், எனக்கு இதெல்லாம் மாற்றிட்டு ப்ரைஸ் கொடுங்கன்னு சொல்லி கொடுங்க. அப்போ அவர் கொடுப்பார். அப்போ அந்த மாற்றினதுக்கப்புறமா அந்த ஸ்பெக் எடுத்து இன்னும் ஒரு 2 கான்ட்ராக்டர்கிட்ட ப்ரைஸ் வாங்குங்க. ஓகேவா? இஃப் அட் ஆல் அந்த கான்ட்ராக்டருக்கு ஒரு சார்ஜ் கொடுக்கணும், அந்த விஷயத்தை பண்ணி கொடுக்கறதுனால கொடுத்துருங்க, பிரச்சனை இல்லை. ரொம்ப மினிமலாக தான் இருக்கும், ரொம்ப ஜாஸ்தி இருக்காது. கொடுத்துட்டு வாங்கிட்டு இன்னொரு கம்பேரிசன் கோட் வாங்கிக்கோங்க. ஸோ நீங்கள் எதர் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு ப்ராஜெக்டை கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி ரிப்போர்ட் ரெடி பண்ணிங்கனாலும் சரி, இல்லை ரொம்ப சிம்பிளிஃபைடாக எனக்கு ரொம்ப சின்ன ப்ராஜெக்ட் எனக்கு அவ்வளோலாம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத பட்சத்தில் பண்ணுறீங்கன்னா யூ கேன் கோ திஸ் வே. இந்த 2 ஆப்ஷன் இருக்குது. இதை பேஸ் பண்ணி நீங்கள் வர கோட்ஸை வச்சு கம்பேரிசன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ப்ரைஸ் கம்பேரிசன் பண்ணும்போது எப்போவுமே டோன்ட் கோ வித் த லோவஸ்ட். அதாவது நியாயமான லோவஸ்ட்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க பெஞ்ச் மார்க்கை விட லோவஸ்ட்டாக இருந்ததுன்னா கஷ்டம். அப்போது அவங்களால அந்த ஸ்பெக்கை மேட்ச் பண்ண முடியாதுன்னு அர்த்தம். அதே மாதிரி நீங்கள் கொடுத்துருக்கிற டைம்லைன் சப்போஸ் வந்து ஷ்ரிங்க் பண்ணி கொடுத்துருக்கீங்கன்னா அதை அவங்க எப்படி அச்சீவ் பண்ண போகிறாங்கன்னு கேளுங்க. இல்லை அவங்களோட ப்ரப்போஸ் டைம்லைன் என்னன்னு கேளுங்க. இந்த பேசிஸ் பண்ணிட்டீங்கன்னா யூ வில் கெட் எ கிளியர் அவுட்புட். எதுக்குன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 மாதம் ப்ராஜெக்டை நீங்கள் 8 மாதத்தில் முடிக்க சொல்கிறீங்க. எப்படி இந்த 2 மாதம் சேவ் பண்ணுறதுன்னு கேட்டால் அடிஷ்னல் ஒர்க்கிங் டைம்ஸ் வரும். அப்போ அதை அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாருன்னு அர்த்தம். அதுக்காக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கோட் பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். இங்கே தான் இந்த ப்ரைஸ் வேரியேஷன்ஸ் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு கான்ட்ராக்டருக்கும் ஒரு பில்டருக்கும் வந்து ஒரு வகையான ஓவர் ஹெட்ஸ் இருக்கும். ஏன்னா பிகாஸ் இதில் வந்து நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட ரெக்குவயர்மெண்ட்டில் வந்து நீங்கள் ஃபுல் டைமாக ஒரு சூப்பர்வைசரை போடணும்னு சொல்லியிருக்க மாட்டீங்க. ஆனால் ஒரு கோட் பண்ணியிருக்க ஒரு கான்ட்ராக்டரோட ஹேபிட் வந்து ஃபுல் டைமாக ஒரு சூப்பர்வைசர் வைக்கிறதா இருக்கும். அப்போது யூ ஆர் கெட்டிங் பெனிஃபிட் ஆல்சோ இன்டைரக்ட்லி. அப்படி இருக்கிற பட்சத்தில் கேளுங்க, சார் இதே ஸ்பெக்குக்கு ஐ ஹாவ் அ கோட் ஃபார் 2000, 2200, 2300 இருக்குது. ஆவரேஜாக 2200 போகிறேன்னு போகாதீங்க. சூஸ் த பெஸ்ட் வித் த எதனால் அவங்க அதை கோட் பண்ணியிருக்காங்க, ஹவு யூ ஹவ் கோட்டட். லைக் வந்து எனக்கு இன்னொரு கோட் வந்து 2300 வந்திருக்கு, நீங்கள் எப்படி வந்து 300 லெஸ்ஸாக கோட் பண்ணியிருக்கீங்க, இந்த ஸ்பெக் இல்லாமல் வேறு என்னென்ன கன்சிடர் பண்ணியிருக்கீங்க, இல்லை கன்சிடர் பண்ணலை அப்படின்றத கேட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஹையஸ்ட் கோட் பண்ணவர்கிட்ட கேளுங்க, சார் எனக்கு லோவஸ்ட்டாக இவ்வளோ இருக்குது, உங்களோட இந்த டிஃப்ரென்ஸ் காஸ்ட் வரதுக்கான ரீசன் என்ன, வாட் ஐ கெட் இன் அடிஷன் அப்படின்றத கேளுங்க. ஸோ யூ வில் ஹாவ் அ எலாபரேட்டாக ஒரு வியூ கிடைக்கும். தென் டேக் யூர் டெசிஷன். நீங்கள் இங்கே இந்த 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 ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேஜில் பண்ணுற இவ்வளோ ப்ராசஸும் இட் இஸ் கோயிங் டு ஹெல்ப் யூ 300% ஐம் ஷுர். இதில் நீங்கள் போடுற எஃபர்ட்டை போட்டுட்டிங்கன்னா இதுக்கப்புறம் இருக்கிறது இட் வில் பி எ ஸ்மூத் ட்ரான்சிஷன். பிரச்சனையே இருக்காது. 99% த ப்ராப்ளம்ஸ் வில் பி சால்வ்டு. இங்கே எதுவுமே இந்த ப்ரொசீஜரே பண்ணலைன்னா இதுக்கப்புறம் இருக்கிறதுல there is 100% பாசிபிலிட்டி யூ வில் end up in a conflict. அது ஒரு மேஜர் கான்ஃப்ளிக்டாக இருக்கலாம், இல்லை சின்ன சின்ன விஷயங்கள் வரலாம். அது கான்ட்ராக்டர் வந்து ஒரு 10 விஷயம் பண்ணலாம், 2 விஷயம் பண்ணாமல் முகம் சுழிக்கலாம். எவ்ரிபடி இஸ் ஹியூமன் ஹியர். we are not dealing with any computers or robots. ஸோ அதனால் அண்ட் மோரோவர் இந்த வீடுன்றது இட் இஸ் எக்ஸ்ட்ரீம் எமோஷன். ஒரு சிலருக்கு வந்து லைஃப் டைம் ட்ரீமாக இருக்கலாம், இன்னொருத்தருக்கு ஜெனரேஷன்ஸ் ஆஃப் ட்ரீமாக இருக்கலாம். ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த முடிவெடுங்க. நீங்கள் வந்து அரை கிரவுண்டில் கட்டுறீங்களோ, ஒரு கிரவுண்டில் கட்டுறீங்களோ, இல்லைன்னா 300 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுறீங்களோ, வாட் எவர் இட் இஸ், இந்த ஓவராலாக இருக்கிற என்ன எசன்ஸுன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. தட் வில் கிவ் யூ அ கிளியர் பிக்சர். ஓகேங்களா? தென் கம்மிங் டு நெக்ஸ்ட் பாயிண்ட். ஆஃப்டர் இந்த கம்பேரிசன் போட்டு முடிஞ்சதுக்கப்புறமா வாங்கிட்டீங்க 3 பேர்கிட்ட, அவங்களோட என்னென்ன பேக்ரவுண்டுன்னு பாருங்கள். அவர் வந்து ஒரு ஒரு ப்ராப்பர் எஜுகேஷன் பேக்ரவுண்டோடு இருக்கிறாரா, இல்லை பை ப்ராக்டிஸ் வந்தவரா, ப்ரீவியஸ் ப்ராஜெக்ட்ஸ் வந்து என்னென்ன பண்ணியிருக்காரு, வேறு ஏதாவது கம்ப்ளீட்டட் ஃபோட்டோஸு, ஆன்கோயிங் என்ன ப்ராஜெக்ட் இருக்குது, இல்லை ஃப்ரெஷராக இருக்கிறாங்கன்னா வந்து என்ன மாதிரி பண்ண போகிறாங்க, உங்களுக்கு என்ன அவருக்கு ப்ரீவியஸ் எக்ஸிக்யூஷன் பண்ணலைன்ற போது என்ன மாதிரியான கேரண்டி கொடுக்க போகிறாரு. பிகாஸ் என்னோடய ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் எனக்கு கொடுத்தவர் வந்து டில் நவ் ஹீ இஸ் அ குட் ஒரு பிக் பிரதர் மாதிரி எனக்கு.
அதாவது எனக்கு எந்த விதமான ரிலேஷன்ஷிப்லேயோ ஃப்ரெண்ட் சர்க்கிள்லேயோ சம்மந்தப்படாத ஒருத்தர் கூகுளில் சர்ச் பண்ணி எடுக்கும் போது நான் கிடச்சேன்னு சொல்லி கூப்பிட்டு எனக்கு கொடுத்தவர். இன்ன வரைக்கும் வி ஹாவ் அ வெரி குட் ரிலேஷன்ஷிப். ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் டைமாக வராங்கன்னா, இஃப் யூ ஆர் ஃபீலிங் பாசிட்டிவ், இஃப் தேர் குட், ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க எல்லாருக்கும். நான் அதையும் சொல்கிறேன். பிகாஸ் ஏன்னா அதில் வந்து நான் வந்து என்னோட பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் தான் வரவங்க. பிகாஸ் ஆஸ் அ சிவில் இன்ஜினியராக வந்து திஸ் ஓன்லி யூ வில் கிவ் தெம் ஹோப். பட் ஆனால் ஃப்ரெஷருக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் நீங்கள் வந்து கிளாரிட்டி கொடுத்துருங்க. ஏன்னா பை எக்ஸ்பீரியன்ஸ் லேக் இருக்கலாம், பொருட்கள் வாங்குறது தெரியாமல் இருக்கலாம். ஸோ தே மைட் கெட் க்ரஷ்ட் வித் ப்ராப்பராக கோட் பண்ண தெரியாமல் கூட கோட் பண்ணலாம். அதாவது ஒழுங்காக கோட் பண்ணி கூட செலவு பண்ண தெரியாமல் கூட நடக்கலாம். ஸோ அதனால் வந்து ஹேவ் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பிஞ்ச் ஆஃப் ஒரு அட்டென்ஷன் வந்து ஒரு ஃப்ரெஷர் கொடுக்கும்போது வச்சுக்கோங்க. சந்தேகப்பட சொல்லலை. உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக அவங்கள விட ஒரு அனுபவம் ஜாஸ்தி இருக்கிறவங்களா இருப்பீங்க. அதனால் வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து எப்பவுமே கொஞ்சம் மானிட்டரிங்லேயே வச்சுக்கோங்க. ஜஸ்ட் இன் பாசிட்டிவ் வே. தப்பான விஷயத்துக்கு எதுக்கும் சொல்லலான்னு அவங்களுக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் வந்து ஃபினிஷ் கிளியராக வரும். ஸோ அந்த ஒரு விஷயமும் இருக்குது. அண்டு அதுக்கு அடுத்தது வந்து கஸ்டமர்ஸ் கிட்ட பேசுறது. அவங்களோட ப்ரெசன்ட் கஸ்டமர்ஸ்கிட்ட பேசும்போது நீங்கள் கேட்க வேண்டிய ஒரு மெயினான பாயிண்ட்ஸ் என்னென்னா, இந்த கிளாரிட்டிஸ் கொடுத்துருக்காரா? ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரைஸ் பாயிண்ட்லேயே ஆகட்டும், இல்லை ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் பாயிண்ட் ஆகட்டும், இல்லை வந்து டைம் லைனு, ஆப்ஷன்ஸ் கொடுக்கறது, சாம்பிள்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான டெக்னிக்கல் அண்ட் நான் டெக்னிக்கல். ஃபினான்ஷியலாக டச் பண்ணாதீங்க. டச் பண்ணாமல் ஃபஸ்ட்டு இதை கேட்டுட்டு ப்ராஜெக்டை வித்தின் த பட்ஜெட்குள்ளே முடித்தாரா, அது வந்து அவரோட திங்ஸ்னால இன்க்ரீஸ் பண்ணாரா, இல்லை உங்களோட ரெக்குவயர்மெண்ட்னால பட்ஜெட் இன்க்ரீஸ் ஆச்சா, இந்த மாதிரி கேளுங்க. இந்த ரெஃபரன்ஸ் அவங்களோட கரண்ட் கஸ்டமரோ இல்லைன்னா பாஸ்ட் கஸ்டமரோட ரெஃபரன்ஸ் எடுக்கிறது ஹேவ் இட் ஃபார் 25% ஆஃப் யுவர் டெசிஷன். அதிகபட்சம் அதுக்கு மேலே எடுக்காதீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாக்கி இருக்கிற ஒரு 75% வந்து நீங்கள் ஏற்கனவே பண்ணியிருக்க இந்த ப்ராசஸ், இந்த அவர் கொடுக்குற எஸ்டிமேஷனு, ஓவராலாக அவரோட டெக்னிக்கல் எபிலிட்டிஸ், இது எல்லாத்தையும் அக்யூமுலேட் பண்ணி ஃபைனலாக நீங்கள் கான்ட்ராக்டை எடுத்து சூஸ் பண்ணிங்கன்னா யூ வில் பி ஹேவிங் எ ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நிறைய ரிலேஷன்ஷிப்ஸ் க்ரோ ஆகும். நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஒரு பிரதராக இருக்கலாம். ஹி குட் பி லைக் வந்து நீங்கள் அவருக்கு நல்ல அட்வைஸராக மாறலாம். நிறைய தருணங்களில் ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ பாசிட்டிவாகவே இருக்கும். அந்த ப்ராஜெக்டும் முடியும் போது பாசிட்டிவாக இருக்கும். நீங்களும் அந்த வீட்டை ஆக்குபை பண்ண அப்புறம் யூ வில் பி ஹேவிங் அ ஒண்டர்ஃபுல் லைஃப் அஹெட். ஸோ அதனால் வந்து இந்த ப்ராசஸை கிளியர் கட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணுங்கள். உங்களோட வீடு ஒண்டர்ஃபுல்லாக வரத்துக்கு என்னோட விஷஸ் அண்ட் ஒரு ப்ரேயர்ஸ் கூட. அடுத்து இன்னொரு ஒரு விஷயம் இருக்கிறது வந்து, இந்த இது இல்லாமல் அடுத்து இன்னொரு விஷயம் ஷேர் பண்ண போகிறதுன்றது கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட். அது தனியாக ஒரு இவ்வளோ நேரம் பார்த்ததுன்றது கான்ட்ராக்டர் செலெக்ஷன் வரைக்கும் வந்துட்டீங்க. இதுக்கப்புறம் இருக்கிறது வந்து உங்களோட அக்ரிமெண்ட். இந்த அக்ரிமெண்ட்டில் என்னென்னலாம் வேண்டது அது ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் கண்டினியூ ஆகும் உங்களுக்கு.